கூட பார்க்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் திங்ஸ் தான் இருக்கும். கொஞ்சம் திங்ஸில் ஒரு 5 திங்ஸ் தான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து அதுதான் இப்போ நம்ம ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப்லாம் நான் வந்து என்ன வாங்கியிருந்தேன்னா க்ளூ ஸ்டிக் வாங்கியிருந்தேன். சின்ன க்ளூ ஸ்டிக் இருக்குல்லையா அது வாங்கியிருந்தோம். இதனுடைய ரேட்டு நான் சொல்கிறேன். ஒன்று 10 ரூபி, 10 ரூபா ஓகேங்களா. 1 10 ரூபி. மொத்தம் நான் 5 வாங்கியிருந்தேன், 5 ஸ்டிக். நெக்ஸ்ட் வந்து ஃபெவிகால் வந்து 2 வாங்கியிருந்தேன். ஒன்னோட ப்ரைஸ் வந்து 25 ரூபா, 25 ருபீஸ். 2 வாங்கியிருந்தேன், 50 ரூபா 2 சேர்த்து. 2 ஃபெவிகால் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து ஃபெவிகம் வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். இதனோட ப்ரைஸ் வந்து 40 ரூபா. இது வந்து ஒரு பாட்டில் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் என்ன வாங்கியிருந்தேன்னா நெக்ஸ்ட் வந்து கலர் பேப்பர் தான் வந்து வாங்கியிருந்தேன் ஓகேங்களா. இதனுடைய ப்ரைஸ் வந்து 120 ரூபா. மொத்தம் 100 ஷீட்ஸ் இருக்குது ஓகேங்களா. 10 கலர், ஒரு கலர்லேயும் 10 பேப்பர், அது 100 பேப்பர். ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு கலர்லாம் காமிச்சிடுறேன். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு என்ன கலர்னா க்ரீன் கலர், நெக்ஸ்ட்டு ப்ளூ கலர், நெக்ஸ்ட் ஆரஞ்ச், அடுத்து ரெட், எல்லோ, பர்பிள், அப்புறம் லைட் எல்லோ மாதிரி ஒரு கலரில் இருக்குது. நெக்ஸ்ட்டு ப்ளூ, அடுத்து லைட் க்ரீன் மாதிரி இருக்குது, அடுத்து பிங்க். அவ்வளோதான். 10 கலர் மொத்தம் இருக்குது. 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 கலர் இருக்குது. 10 கலர்லேயும் 10 ஷீட் இருக்குது. மொத்தம் 100 பேப்பர். இங்கே உங்களுக்கு போட்டிருக்கும் 100 பேப்பர், 120 ரூபா. இதெல்லாம் தான் வாங்கியிருந்தேன். அடுத்து நெக்ஸ்ட் ஒரு கிராஃப்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான்.